இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் இந்தியா வந்து தன்னோட ஃபைட்டர் ஜெட் வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க ஓகேவா. அதில் MK2 அப்படிங்கிற ஒரு ரகம் ஓகேவா, கிட்டத்தட்ட செகண்ட் ஜென்ரேஷன். அதுக்கான இன்ஜினை USA வாங்குகிறாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி கம்ப்ளீட் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ரீசெண்டாக பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து யூஎஸில் போய் விசிட் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய GE, அதாவது அந்த கம்பெனி பேர் ஜென்ரல் எலக்ட்ரானிக்ஸ் ஏரோஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் சொன்னாங்க, நாங்கள் இந்தியாவை சேர்ந்த ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிட்டோட ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் MOU சைன் பண்ணியிருக்கோம். ஸோ தட் நாங்கள் இனி LCA தேஜாஸ் அப்படிங்கிற MK2க்கு இன்ஜின் நாங்கள் தான் என்ன செய்ய போகிறோம், சேர்ந்து ஜாயிண்ட்டாக செய்ய போகிறோம். இந்தியாவில் மேனுஃபேக்சரும் பண்ண போகிறோம். அதே மாதிரி இப்போது ரெடியாகக்கூடிய MK2க்கு இன்ஜின் நாங்கள் யூஎஸ்லேருந்து சப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத என்னது சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு என்னது MOU சைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டெக்னாலஜி ஓகேவா. ஸோ யூஎஸ் வந்து எனிமி கண்ட்ரிக்கெலாம் சும்மா ட்ரேடு லாபம் வருது அப்படின்னு விற்க முடியாது. ஸோ ரொம்ப முக்கியமான ஆலைஸ்க்கு மட்டும்தான் விற்க முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக இருந்தாலும் ஜென்ரல் எலக்ட்ரானிக்ஸ் அந்த ஊருக்கு சேர்ந்த அந்த காங்கிரஸ் ஓகேவா, நம்ம ஊரில் பார்லிமெண்ட் இருக்குல்ல, அவங்க என்ன செய்யணும், இதை ஆத்தரைஸ் பண்ணோம். ஓகே நீங்கள் இதை வந்து என்னது ட்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆத்தரைசேஷன் வாங்கினதுக்கப்புறம் தான் என்ன ஆகும் அப்படின்னா அக்ரிமெண்ட்டே வந்து என்னது சைன் ஆகும். ஸோ இப்போதைக்கு இதுதான் நியூஸ். ஸோ நம்ம பார்க்கலாம் ஓகேவா, என்ன இன்ஜின், ஏன் இந்தியாவில் இன்ஜின் வந்து நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியலையா, அதுக்கு அதாவது நம்ம இனிஷியேட்டிவ் எடுத்திருந்தோமா அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ அந்த இன்ஜின் வந்து என்னென்னா GE-F414 இன்ஜின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இந்த இன்ஜினை வாங்குகிறோம் அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. இது வந்து ரொம்ப ரிலையபிளான இன்ஜின். ரிலையபிள்னா இது கண்டிப்பாக ஒர்க் ஆகும், எஃபிஷியண்ட்டான இன்ஜின் அப்படின்னு சொல்கிறேன். எதுக்காகனா கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாகவே யூஎஸ் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட நேவி ஏர்க்ராஃப்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்துலேயுமே இந்த F414 இன்ஜின்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் இதில் ஏகப்பட்ட ஃபைட்டர் ஜெட்ஸ் ஓடிட்டுருக்கு. சூப்பர் ஹார்னட் போயிங் ஓடுது, கிரவுலர் போயிங் ரெண்டுமே யூஎஸில். கிரிப்பன் அப்படிங்கிறது எந்த ஊர்னா ஸ்வீடனை சேர்ந்து அங்கே ஓடிட்டுருக்கு. அண்ட் எல்லாமே என்னதுன்னா ரொம்ப எஃபிஷியண்ட்டான ஒரு ஃபைட்டர் ஜெட். ஸோ அதனால தான் இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே நம்ம இந்த F414 வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சரிங்களா. ஸோ இதை நிறைய கண்ட்ரிஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னது என்னென்னா US, ஸ்வீடன் பார்த்தோம், ஆஸ்திரேலியா யூஸ் பண்ணுறாங்க, குவைத், பிரேசில், சவுத் கொரியா, இந்தியா அண்ட் இந்தோனேஷியா. இந்தியா வந்து என்னது இப்போ தான் என்னது ட்ரேடு வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது ஓகேவா. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட வேர்ல்டு ஓவரில் 1600 F414 இன்ஜின்ஸை வந்து டெலிவர் பண்ணியிருக்கோம். ஸோ அவ்வளோ தரமான ஒரு இன்ஜின், நீங்கள் தைரியமாக என்ன செய்யலாம், இதை வாங்கலாம் அப்படிங்கிறது தான் என்னது விஷயமே. அண்ட் இதை வந்து எப்படி நம்ம இந்தியாவில் ஜாயிண்ட்டானா 2 பேரும் சேர்ந்து மேனுஃபேக்சர் பண்ணுறோம்ல, அங்கே அதே மாதிரி சவுத் கொரியாலேயும் என்னது இது மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கேட்கலாம், இந்தியா ஏன்ப்பா இன்ஜின் நம்ம தயாரிக்கலாம்ல, அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுக்கலாம்ல அப்படிங்கும்போது இந்தியா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் 1980s டைமில் நம்ம வந்து ஒரு ஃபைட்டர் ஜெட்டை வந்து பிளான் பண்ணோம். இண்டிஜினஸாக ஃபாரின் கண்ட்ரீஸ் கிட்ட அவ்வளோ டிபெண்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்ச அந்த ஃபைட்டர் ஜெட் ஓகேவா. அதுக்கு முன்னாடி ஒன்று செஞ்சாங்க, பட் சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ வந்தது என்னதுன்னா LCA தேஜாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேவா. இப்போ வந்து MK1 இது வந்து ஸ்குவாட்ரன் கூட இருக்குது ஓகேவா. நான் ஸ்குவாட்ரன்னா என்னன்னு சொல்கிறேன், ஸ்குவாட்ரன் இருக்குது. ஸோ இந்த LCA தேஜாஸ்க்கு இன்ஜின் செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா, DRDO கிட்ட காவேரி அப்படிங்கிற ஒரு இன்ஜினை செய்ய சொல்லியிருப்பாங்க. அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. பட் என்னென்னா அது அன்சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிரும், அதால் என்ன செய்ய முடியாது, மீட் பண்ண முடியாது, டைம் லேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. அண்ட் அந்த இன்ஜினும் என்னது 100% ஒர்த், இட் இஸ் நாட் அபவுட் ஒர்த், 100% என்னது ரெடி ஆகலை. ஸோ என்ன பண்ணாங்கன்னா, வேறு வழியே இல்லாமல் இதுக்கு முன்னாடி இருக்க வெர்ஷன் F404 அப்படிங்கிற ஒரு இன்ஜின், அதுவும் என்னது ஜென்ரல் எலக்ட்ரானிக்ஸ் கிட்ட தான் வாங்கியிருப்பாங்க. இப்போ நம்ம அடுத்த வெர்ஷன் MK2க்கு என்ன வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் F414 அப்படிங்கிறது ஓகேவா. ஸோ என்னது இன்ஜின் வந்து இன்னும் மோர் பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜினை தான் என்ன செஞ்சுருக்கோம், வாங்க போகிறோம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 F404 இன்ஜின்ஸ் வந்து என்னது LCA தேஜாஸ்க்கு இது டெலிவர் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்னும் 99 நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம் சரியா. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நல்ல ஒரு என்னது ரிலையபிலிட்டி இருக்கிறதுனால இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட அடுத்தடுத்த ஏர்க்ராஃப்ட்டுக்கும் இதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ MK2 பொறுத்த வரைக்கும் 9000 crores என்னது இதோட டோட்டல் காஸ்ட் இருக்குது. அண்ட் நம்மளோட கேபினட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி ஓகேவா, CCS அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த செக்யூரிட்டி ரிலேட்டடான ட்ரேடு பொருட்கள் நம்ம ஃபாரின்லேருந்து வாங்கணும் அப்படின்னு சொன்னால்
கண்டிப்பாக இதை என்ன செய்யணும், சாங்ஷன், அதாவது ஆத்தரைஸ் பண்ணணும். ஸோ ஆகஸ்ட் 2022 என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஆத்தரைஸ் பண்ணிக்கிட்டாங்க. எஸ், இந்த MK2 வேர்ஷனை நீங்கள் உருவாக்குங்க, அதுக்கான செலவு வந்தாங்க 9000 crores நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஆகுனா இன்ஜின் வந்துட்டாங்கன்னா 2024-25 நம்மளால் என்ன பண்ண முடியும், ஃபர்ஸ்ட் MK2 ஃப்ளை பண்ண முடியும். பட் இதோட ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கண்டிப்பாக 2027-2030 என்னது ஆயிரும் இந்தியாவில் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இதுதான் வந்து என்னது தேஜாஸ் மார்க் 2க்கான இன்ஜின் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் AMCA அப்படின்னு ஒன்று இருக்குப்பா, ஓகேவா, அட்வான்ஸ்ட் மீடியம் காம்பேக்ட் ஏர்க்ராஃப்ட். இப்போ ஃபைட்டர் ஜெட்லேயே வந்து ரொம்ப அட்வான்ஸ்டான ஃபைட்டர் ஜெட் அப்படின்னா அது ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. இப்போ எப்படி இன்டர்நெட்டில் சொல்கிறோம் 3G 4G அண்ட் இப்போ 5G அடுத்து 6G அந்த மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அட்வான்ஸ்டு பார்த்தீங்கன்னா 5th ஜென்ரேஷன்னா வேர்ல்டில் ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு ஃபைட்டர் ஜென்ரேஷன். இது வந்து எல்லா நாடுகிட்டையும் இல்லை, ரொம்ப சில நாடுகிட்ட இருக்குது. US கிட்ட இருக்குது, சைனா கிட்ட இருக்குது, ஐ டோன்ட் நோ, ஓகேவா, இது வெரிஃபைடான இன்ஃபர்மேஷனில் ரஷ்யா கிட்ட இருக்காது எனக்கு தெரியல. பட் இவங்க 2 பேர்ட்டும் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப டாப் மோஸ்ட் டெக்னாலஜி இந்த 5th ஜென்ரேஷன். ஸோ இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா வரக்கூடிய காலங்கள் இன்னும் 10 வருஷத்துக்கு கழிச்சு நம்ம ஒரு 5th ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்ட்டு கண்டிப்பாக ரெடி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு நேபரிங் அதாவது என்னது சைனா தான் நான் சொல்கிறேன் இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஈக்குவலான வெப்பன்ஸு ஃபைட்டர் ஜெட்ஸ் இது எல்லாமே வச்சுருக்கணும். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்காகவும் ஜென்ரல் எலக்ட்ரானிக்ஸ் கிட்டே இருக்கக்கூடிய F414 INS6 அப்படிங்கிற ஒரு இன்ஜின் வகை இருக்குது. பட் அதுதான் யூஸ் பண்ணுறோமா இல்லையா, பட் அதுக்கான ஒரு அடித்தளமும் இங்கேயே போடப்பட்டிருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கான ப்ரோட்டோடைப்பு, ஓகேவா, எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்வோம், டெஸ்டிங் சர்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே அதுக்காக ஒர்க்கையும் என்ன செய்வோம் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அது 15,000 crore மேலே ஆகும். பட் இட் இஸ் என்ன டாக்ஸ், சரிங்களா, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்தியாவோட கெப்பாசிட்டி பார்க்கலாம். கிட்டத்தட்ட 42 ஸ்குவாட்ரன். ஒரு ஸ்குவாட்ரன் அப்படின்னு சொன்னால் அதில் எத்தனை இருக்கும்னா 16 ஏர்க்ராஃப்ட்ஸ் ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்கும், ப்ளஸ் 2 ட்ரைனிங் ஏர்க்ராஃப்ட் இருக்கும். இந்த 2ம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் சீட்டராக இருக்கும். ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க, முன்னாடி ஓட்டுவாங்க, கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி டபுள் சீட்டர். இது எல்லாமே என்னது சிங்கிள் சீட்டர். ஸோ அந்த மாதிரி 42 இருக்கணும், ஓகேவா. பட் 31 to 33 தான் இருக்குது, எனக்கு எக்ஸாக்ட் நம்பர் தெரியல. ஸோ அந்தளவுக்கு தான் இருக்குது. ஸோ இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த 31லேருந்து 42 ஸ்குவாட்ரன் கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் மினிமம் ரிக்வயர்ட் செக்யூரிட்டி ஃபைட்டர் ஜெட்ஸ். ஒரு வார் ஏதாவது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இவ்வளோ ஸ்குவாட்ரன் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நம்பரை 42க்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் இண்டிஜினியஸாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த LCA தேஜாஸ் அப்படிங்கிற மாதிரியான ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யலாம், கண்ட்ரிக்குள்ளேயே நம்மளே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் எஸ், வெளியிலேருந்து வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க ரஃபேல், ஓகேவா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து நம்ம என்ன செஞ்சுருந்தோம், வாங்கியிருந்தோம் இல்லை, டசால்ட் ராஃபேல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே என்னது இதுக்காக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டீல் வந்து ரொம்ப ஹிஸ்டாரிக், ரொம்ப சூப்பரான விஷயம். ஏன்னா US ஒத்துக்கிட்டு அவ்வளோ சீக்கிரம் US வந்து என்ன செய்ய மாட்டாங்க, எல்லாருக்கும் இந்த டெக்னாலஜியெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா டெக்னாலஜி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஆனால் இந்தியாவுக்கு தரதுக்கு ஒத்துட்டாங்க. ஸோ இனி பார்லிமெண்ட் மட்டும் தான் சைன் பண்ணோம். ஸோ லெட்ஸ் see what happens in the future. அண்ட் அதுக்கான அப்டேட்ஸ் எல்லாமே நாங்கள் என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். ஸோ அவ்வளோதான். தேங்க்யூ வெரி மச்.